எனக்கு ஒரு மேடை கிடைக்கிறதுக்காகவும் எல்லாத்துக்காக போராடி இருக்கேன். என்ன சொன்னால் அப்ப முதல் நான் செந்தமிழ்ல பாடேக்கல எப்படி எனக்கு இருந்தேன்னு சொன்னால் இந்த தமிழ் எல்லாம் ஒருத்தர் கேட்க மாட்டாங்க, நீ தமிழ்ல இப்படி பாடாத பாட்டு கொஞ்சம் ஆங்கில வார்த்தையில் மிக்ஸ் பண்ணி பாடு அப்படித்தான் எனக்கு முதல் சொல்லி இருந்தேன் எல்லாரும். அப்பேக்கல எனக்கு ஒரு தயக்கமா இருந்தது, என்னடா இப்படி சொல்லிக்கல என்ன செய்யறேன். ஆனா ஒன்று மட்டும் யோசிச்சேன் மனசுல எப்படி என்றால் பந்தயத்துல ஓடுறதுக்கு ரெடி ஆயிட்டேன். நான் தோக்குறனா இருந்தாலும் பரவாயில்ல ஓடி முடிக்கும் நினைச்சேன். அத மாதிரி நான் தோத்தாலும் பரவாயில்ல செந்தமிழ்ல தான் நான் பாடுவேன் நினைச்சேன். அப்படி நினைச்சதாலதான் இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து நிக்கிறேன்னு நினைக்கிறேன். கன்னடத்துல எனக்கு இந்த தமிழ்ல பாடுறதையே என்ன அவமதிச்சவ. அப்பேகெல்லாம் நான் யோசிச்சது அப்படித்தான். யாரும் தடைகள் காணாமல் வெற்றி படிகளை கண்டதில்லையே, பூமியில் குருவி கூட விரி சிறகு எடுக்காமல் பறந்ததில்லையே, ஊர்க்குருவிகள் இறக விருது மனதில் இலக்கை எடுத்து பறந்த நிலையில் அலைக்கடலில் ஆடும் படகும் அந்த ஆடம் விழுதுமேன் தேடும் திரையை, வெற்றிகளை அறுவடை செய்வதில் 1000 வேலிகளும் உள்ளது அறிந்து கொள், உளிபட கரைகிற கற்களும் சிலை என மாறிடும் என்பதை அறிந்து கொள், என்னை சுற்றி 7 சூழற பொழுதும் என் மனம் பின்னிலை வாங்காது, அதுபோல மண்ணில சிந்தர வேர்வைகள் எத்தனையும் என்றுமே வீணாய் போகாது, எதிர் நீச்சல் போடு உன் இலக்கை தேடு